Hi, vanakkam and welcome. இது உங்கள் What's Inside the Handbag by Pillay Asbalan talk show. இன்னைக்கு நம்ம ஒரு கெஸ்ட் பார்க்க போறோம். அந்த கெஸ்ட் பத்தி சொல்லணும்னா ரொம்ப அழகா இருப்பாங்க, ஆக்டிங் பண்ணியிருக்காங்க, மாடலிங்கும் பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆகுனா அவங்க ஒரு சிங்கர் ஆக போறேன்ட்டு சொல்லியிருக்காங்க. Let's welcome Pashini. வணக்கம் பாஷினி. ஏன் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க? இல்லை நீங்கள் பாடினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல வரேன் நான். கண்டிப்பா இல்லை அப்படி சொல்லாதீங்க. கண்டிப்பாக ரீச் செம்மையாயிரும். யூடியூப்கே ஒரு பெரிய லெவலுக்கு போயிடுங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. பேராசப்படல, பாஷினி பாடினா எப்படி இருக்கும் அதுதான் நான் நினச்சேங்க. கண்டிப்பாக நீங்கள் பாடணும். ஓகேயா? இது கன்ஃபார்ம். என்னோட ஆல்பம் சாங்ல நீங்கள் கண்டிப்பாக பாடணும். கண்டிப்பாக. ஸோ வெல்கம் டு த ஷோ. ஆல்ரைட். ஸோ நீங்கள் ஷோக்கு வந்ததுக்காக ஐ எம் ஸோ ஹாப்பி. அண்ட் உங்களுக்கு தெரியும்ல இது என்ன நிகழ்ச்சின்ட்டு? ஹேண்ட்பேக். ஓகே, ஸோ உங்கள் ஹேண்ட்பேக் நீங்கள் பார்க்கலாம். ஹேண்ட்பேக். வாவ், அழகா இருக்கு. Is it your favorite color? Yes, this is actually my lucky color. All right. So இந்த handbag பத்தி சொல்லணும்னா எனக்கு lucky color என்னதுன்னு நான் கூகுள் பண்ணி பார்த்துட்டு yellowன்னு வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் ஷாப் பண்ணிட்டு இருக்கும்போது yellowல மாட்டின ஒரே ஹேண்ட்பேக் இதுதான். அதை அப்படி கப்சின்னு வாங்கிட்டு வந்துட்டேன். சரி, நைஸ். எங்கே வாங்குனீங்க? இதை வந்து சிங்கப்பூர்ல வாங்கினேன். H&Mல ஹேண்ட்பேக். டாலர்ல வாங்கியிருக்காங்க. யார் வாங்கி கொடுத்தா? நானே தான் வாங்கிட்டேன். அவங்க சொந்தமாக டாலரில் கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஓகே, உங்கள் லக்கி பேக்கு நீங்கள் திறக்கலாம். ஏன்னா இந்த பேக்கு ஈஸியாக திறக்கிற மாதிரி இருக்கு. இது வந்து ஓகே, எனக்கு வந்து இந்த நிறைய ஜிப் கம்பார்ட்மெண்ட்ஸ்லாம் நிறைய இருந்தால் எனக்கு பிடிக்காது. ஏன்னா அது எங்கே வைக்கிறேன்னு எனக்கு தெரியாதுல்ல. ஸோ அதனால எனக்கு பிடிக்காது. இது ஒரு டிப்ஸ் சொல்லுங்க. ஆமாம், டிப்ஸ் என்னன்னா இல்லை அது எனக்கு ஈஸியாக இருக்கும். உள்ள கை விட்டு நேராக காட்டு. ஆனால் இந்த மாதிரி பேக்கு பார்த்தா ½ ஆயிருமே. நீங்கள் கீ ஏதாச்சும் தேடுறது ரைட்டா? அதனால தான் என் கீ லோ பெரிய கீச்சன் வச்சிருக்கேன். பாருங்கப்பா. ஸோ தொட்ட வேகத்துக்கு எது ஃபேரியாக இருக்கோ அது என் கீச்சன், அது என்னோட கீ தெரிஞ்சிடும். எங்கே பார்ப்போம் கீழே. ஸோ இது வீட்டு ஹவுஸ் கீ வித் காக்கி. ஆல்ரைட். ஸோ அவங்க பாருங்கள், ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு கீ ஒரு பெருசாக ஒரு கீச்சன் வச்சுருக்காங்க. ஓகே, பி ஃபார் பாஷினி. ஆல்ரைட். ஸோ நெக்ஸ்ட் என்ன வச்சுருக்கீங்க? நெக்ஸ்ட் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆல்ரைட், நைஸ். இது இல்லாமல் யாரோ நான் கொஞ்சம் காமிங்க, வால்பேப்பர் யாருன்ட்டு பார்ப்போம். தெரிய மாட்டேது. ஓகே, ஆனால் செம்மையாக இருக்குங்க. பிளாக் அண்ட் ஒயிட்டில் அவங்களோட வால்பேப்பர். ஸோ நல்லா இருக்கு, அழகாக இருக்குது. எப்போ எடுத்தது இந்த ஃபோட்டோ? இந்த ஃபோட்டோ வந்து ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் அடிக்கடி வால்பேப்பர் மாற்றிக்கீங்க. புது ஃபோட்டோ வந்துருச்சுன்னா ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா ஒரு ஃபோட்டோ வந்துச்சுன்னா அது பாத்துருவீங்க. குட். ஆல்ரைட். நெக்ஸ்ட் இது ஒரு சின்ன புக். ஓகே, நைஸ். ஆமாவா? எங்க எப்படி திறக்கிறது? இழுத்தா திறந்தேன், பிஞ்சிராதுல. The one and only பாஷினி. ஆல்ரைட். ஸோ நம்ம அவங்க என்ன புக்கில் எழுதியிருக்காங்க பார்ப்போம். பேங்காக்னு சொல்லி போட்டிருக்கீங்க. எப்போ போனீங்க பேங்காக்? பேங்காக் ஒரு ஷூட்க்கு போயிருந்தேன். ஓ ரைட். என்ன ஷூட் அது? இட்ஸ் a yoga shoot. யோகா இன்ஸ்ட்ரக்டர், யோகா கத்துக்கிறது, ட்ரெய்னிங்ஸ் அதெல்லாம் போய் ஹோஸ்ட் ஆனேன். ஸோ அதுக்காக நல்லா ஹோஸ்ட் பண்ணுவீங்க சொல்லுங்க. அப்படி இல்ல, இப்பதான் கத்துக்கிட்டு வரேன். ஓகே, குட். அதுக்காக அந்த ஹோம்வொர்க் செஞ்சிருந்தேன். ஆல்ரைட், பரவாயில்லையே. ரிசர்ச் பண்ணிட்டு போட்டிருந்தீங்க சொல்லுங்க. ஓகே, அதுக்கப்புறம் பயமா இருக்கு என்னமோன்னு எழுதிட்டீங்க. பயணத்துக்கு உதவ பயமா இருக்குட்டாங்க. அப்படா பாத்துக்கோங்களே. நம்ம வந்து யூசுவலா இங்கிலீஷ்ல தான் கூகுள்ல படிப்போம். சோ அந்த ஹோஸ்ட் வந்து ஐ ஹேவ் டு ஸ்பீக் இன் தமிழ். சோ அந்த இங்கிலீஷ்ல இருந்து எல்லாத்தையும் ட்ரான்ஸ்லேட் பண்ணி தமிழ்ல எழுதிருக்கீங்க. சரி, ஏதோ ஒன்று எழுதிருக்கீங்க. ஹாட் யோகா அப்படியும் இருக்கு சொல்லுங்க. ஆமா, சூடான டெம்பரேச்சர். ஓ, அது எப்படி இருக்கும்? அது எப்படின்னா நார்மலா நம்ம நார்மல் ரூம் டெம்பரேச்சர் வந்து 50+ if I'm not mistaken. ஹாட் யோகா வந்து 37-38 டிகிரி செல்சியஸ்ல ரூமை வச்சுட்டு அங்க யோகா செய்யறது. ஸோ அதை போய் அதுதான் என்னோட மெயின் மோட்டிவ் ஆக்சுவலி. அங்க போய் ஹாட் யோகா செய்யறது. அதோட பயன் என்ன அதான். ஸோ அது பயன் என்னன்னு சொல்லிடுறேன். ஃபிளெக்சிபிலிட்டி கூட இருக்கும். ஸோ கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ண முடியும்னா ஹாட் யோகால இருந்தீங்கன்னா கூட ஸ்ட்ரெச் பண்ணுவீங்க. அதுதான் விஷயம் சொல்லுங்க. நார்மலாக ஏர்கான் ரூம்லேயே யோகா பண்ணால் பாதி உடம்பு வேர்த்து நீங்கள் உட்காந்த வேகத்துக்கு வருது.
அதான் டயர்டாகி நானும் என் பக்கத்தில் என்னோட பார்ட்னரும் மூஞ்சியை பார்த்துக்குவோம். இதில் வேற ஹாட் வேற. ஆமாம் நீங்கள் ஃபிட்னஸ்னா பாஷினி, ஃபிட்னஸ்னா பாஷினி அந்த மாதிரி ஒரு டேக்லைன் ஆயிடுச்சுல்ல. ஆமாம் கரெக்டாக. எத்தனை பேர் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க உங்ககிட்ட? உங்கள் ஃபேன்ஸ் சரி வந்தோடனே இப்போ ஃபிட்னஸ் பற்றி பேசுறது நிறையா. இப்போலாம் கொஞ்சம் நிறைய தான் அந்த மாதிரி. என்ன பார்த்தோன்னே கேள்வி கேட்கறது, ஜிம் போயிட்டீங்களா, ஜிம்ல இருந்து வந்துட்டீங்களா, இன்னைக்கு ஜிம் போனீங்களா, அந்த மாதிரி கேட்குறாங்க. சம்டைம்ஸ் வெளியே ஏதாச்சும் அப்பதான் மீ கோரிங் சாப்பிடணும்னு தோணும். இன்னைக்கு நீங்க டயட் பண்ணீங்களான்னு கேட்பாங்க. எனக்கு இல்ல இன்னைக்கு பண்ணல இன்னைக்கு என்னோட சீட் டே முடிஞ்சிச்சு. அது உண்மைதான் ஆக்சுவலியில். நீங்கள் என்னது ஃபிட்னஸ் வந்துட்டு எப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க? ரொம்ப நாளாக ரொம்ப காலமாக செஞ்சுட்டு இருக்கீங்க? ஓகே. ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் ப்ளம்மாக இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு பர்சனல் ட்ரெயினர் வந்து கேசவன். அதுதான் உங்ககிட்ட இப்போ கேட்கணும். பர்சனல் ட்ரெயினருக்கு பிறகு லைஃப் பார்ட்னர் ஆகுனாருன்னா பர்சனல் ட்ரெயினர் முத அப்புறம் பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆனாரு, லைஃப் பார்ட்னர் ஆயிட்டாரு. நம்மளுக்கு பர்சனல் ட்ரெயினர் கிடைக்க மாட்டாங்களே, லேடிஸாக கிடைக்க மாட்டாங்களே, எல்லாம் காயாக தான் இருக்காங்க, என்ன செய்கிறது. ஓகே. ஆனால் நல்ல விஷயம் ஆக்சுவலி. இப்போ இருக்கிற யங் கேர்ள்ஸ் சரி, யங்ஸ் காய்ஸ் சரி, லைக் ஜிம் போனோம், ஃபிட்னஸ். பிகாஸ் நான் பார்த்த வரைக்கும் இந்தியன்ஸ் பீப்புள் வந்து ரொம்ப குறைவாக இருக்காங்க. ஏன்னா ஏன் போய் சொல்லணும், நான் வந்துட்டு ஒரு 3 இயர்ஸாக தான் நான் ஜிம் போயிட்டுருக்கேன். நான் வந்துட்டு ஏதாச்சும் ஷூட் இருந்தால் தான் நான் போவேன். அது வரைக்கும் வீட்டில் சின்டேட் பண்ணி வீட்டில் உட்காந்துருப்பேன். ஸோ நான் போகும்போது பார்ப்பேன் எல்லாம் வந்துட்டு அதர் ரேஸ் தான் இருப்பாங்க. ஸோ நம்ம ஆளுங்க ரொம்ப குறைவாக இருப்பாங்க. கிடைக்கல. எதனால கிடைக்கல நீங்கள் நினைக்கிறீங்க? அது இம்பார்ட்டன்ட் தெரியலையா இல்லை வந்துட்டு அது வேஸ்ட் டைம்? தெரியல ஏன் கிடைக்கலன்னு. நம்மளோட கம்யூனிட்டியே சொன்ன பேசிக்கன் 7% தான் முடிச்சாங்க. ஸோ அது போய் ரீச் ஆகணுமே. எல்லாருமே இப்போ வெல் நோன் ஃபிகர் எல்லாருமே ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அவங்கள பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். ஸோ என்ன கேட்டால் இந்த நோன் ஃபிகர்லாம் தள்ளி விட்டு ஜிம்முக்கு தள்ளி விட்டுட்டோம்னா கீழே எல்லாருமே அந்த பார்க்குறவங்க எல்லாருமே. ஆனால் பட் ஒன் திங், நீங்கள் போகிறது உங்களை பார்த்து எத்தனை பேர் போகிறாங்க உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பாக நிறைய பேர் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நான் பார்த்துருக்கேன் உங்கள் சோஷியல் மீடியாவில் வந்துட்டு நீங்கள் ஜிம் போகிற மாதிரி, ஜிம் போகிற மாதிரி இல்லை, ஜிம்மில் வந்துட்டு எக்ஸசைஸ் பண்ணுறது அந்த மாதிரிலாம் நீங்கள் வீடியோ போட்டிருந்தீங்க. ஸோ ஆக்சுவலி அது நல்ல விஷயம். ஏன்னா எல்லாமே அது ஃபாலோ பண்ணணும், அதுதான் நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன் ஆக்சுவலி. யா. ஸோ நீங்கள் இருக்கக்கூடாது. அங்க பண்றது நான் போட்டேன்னா ஆளு பார்ப்பாங்க. பார்க்கறவங்க தோணும்ல, சரி இன்னைக்கு நம்ம போலியே, அன்னைக்கு மேபி ரெஸ்ட் டேயா இருந்திருக்கலாம், சரி இன்னைக்கு நம்ம போலியே இவங்க போய் காம சொன்னாங்க போன் எஞ்சி போவாங்கல. எஸ், அந்த ஒரு எஸ் மோட்டிவ். பட் ஃபார் ஷூர் எவ்ரி டே நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களை பார்த்து நிறைய பேர் வருவாங்கல்ல. யா, நீங்கள் ஒரு ட்ரெயினர் ஆகலாம்ல. ஆமாவா இல்லையா? இல்லை கண்டிப்பாக நீங்கள் ஆவீங்க. ஒரு நாள் என்னை பார்க்கும்போது பிள்ளை நான் ட்ரெயினர் ஆகிட்டேன், கிளம்புறதுக்கு முன்னாடி சிங்கர் ஆயிடுவேன், ட்ரெயினர் ஆயிடுவேன். ஆக்சுவலி நல்ல விஷயம். உங்ககிட்ட இருந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு எடுக்கிறேன் யா அப்படி வச்சுக்கலாமே. ஓகே, கண்டிப்பாக நீங்கள் ஆவீங்க, நீங்கள் என்கிட்ட சொல்லுவீங்க. சரியா? ஆல்ரைட். ஸோ அடுத்தது அவங்க இது நார்மலாக எழுதுவீங்களா இல்லை நார்மலாக யூ லவ் டு ரைட்? இப்போதான் ஷூட்காக நான் வந்து அந்த புக்கை வச்சு, ஸோ ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் வேணும்னா இப்போ இங்கே ஏதாச்சும் நீங்கள் வந்து ஸ்கிரிப்ட் ஏதாச்சும் கொடுத்துருந்தீங்கன்னா இதில் எழுதிருப்பீங்க. டேட்ஸ் எல்லாம் இதில் தான் எழுதிருக்கீங்களா? ஃபோனில் இருக்கும், இல்லை அது ஒரு பிளானர் இருக்காது. பிளானர் சூப்பர். அப்போ டேட்டே கிடைக்காது சொல்லுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் பேங்க் போயிட்டு வந்ததா? இல்லை, வாவ், அதான் டாலரா வாங்கிட்டு வரீங்க. ஓகே, என்னப்பா எப்படி இருக்கீங்க? டிஃப்ரெண்ட்டாக இருக்கீங்க நீங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்கீங்க. எஸ் எஸ். பாஸ்போர்ட் காட்டக்கூடாது, நான் சும்மா பார்க்குறேன்னு. ஓகே, விசா கடைசியாக எங்கே போயிட்டு வந்தீங்க? சிங்கப்பூர் மீனுக்கு பேங்காக். எஸ், கரெக்டாக சொன்ன பார்த்தீங்களா? ஆல்ரைட். நெக்ஸ்ட் வந்து ஹேண்ட் க்ரீம். ஹேண்ட் க்ரீம், ஆர்கானிக் ஹேண்ட் க்ரீம். ஓகே. நார்மலாக எவ்வளோ நாளுக்கு பார்த்தீங்க? எவ்ரிடேயா இல்லை? இல்லை, எவ்ரிடே அளவுக்கு ஒரு ஹேபிட் இல்லை. ஹேபிட் இருந்தால் நல்லது தான், பட் ஒரு 2 days ஒன்ஸ் எப்பப்பெல்லாம் ட்ரையாக இருக்கோ. ஆமாம், சில பேர் வந்துட்டு அது ஹேபிட் ஆயிரும். குளிச்சுட்டு வந்தால் அது அப்ளை பண்ணணும், வெளியே போனால் அப்ளை பண்ணணும், அந்த மாதிரி இல்லை. ஓகே, குட் குட். ரொம்ப முக்கியமா இது? ஓகே.
ஓகே நெக்ஸ்ட் அப்புறம் ஃபோட்டோலாம் பிடிக்கிறேன் நேல்ஸ் ஃபோட்டோ பிடிக்கிறேன்ல அப்ப ஹேண்ட் க்ரீம் போட்டுட்டு நான் ஃபோட்டோ பிடிக்கிறேன் ஓகே எதனால அந்த மாதிரி ஏன்னா ரொம்ப ட்ரையா இருக்கும்ல அது ஃபோட்டோ பார்க்க அழகா இருக்காது அதனால ஹேண்ட் க்ரீம் போட்டு அப்புறம் ஃபோட்டோ பிடிக்கிறேன் இதுக்கப்புறம் உங்கள் ஃபோட்டோலாம் நான் பார்க்கும்போது தெரிஞ்சிடும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் க்ரீம் போட்டு ஃபோட்டோ பிடிச்சிருக்காங்க க்ரீம் போடாமல் ஃபோட்டோ பிடிச்சா நான் கண்டுபிடிச்சிருவேன் நெக்ஸ்ட் என்ன ஜாமா இருக்குது இது வந்து என் வாட்ச் சார்ஜர் ஓ வாட்ச்லாம் சார்ஜர் இருக்கா ஓகே இந்த வாட்ச் வந்து சார்ஜ் பண்ணலனா அது பேட்டரி முடிஞ்சிடும் அப்போ எப்போ உங்களுக்கு தெரியும் அது எப்போ பேட்டரி அது இல்லைன்ட்டு பேட்டரி % இருக்கும் ஸோ அது பேட்டரி லோ இப்போ நம்ம ஃபோன் பேட்டரி லோ காமிக்கும் அது மாதிரி வாட்ச் அதே மாதிரி காமிக்கும் கஷ்டமா இல்லை கொஞ்சம் கஷ்டம் தான் ஆனால் அது எனக்கு இந்த வாட்ச் பிடிச்சிருக்கு ஏன்னா அது கேலரி கவுண்டிங் அதெல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல அது எவ்வளோ கேலரி பர்ன் பண்ணுறாங்க ஆனால் வாட்ச் உண்மை சொல்லுமா எத்தனை கேலரி நீங்கள் மோஸ்ட்லி இல்லை எத்தனை பர்சன்டேஜ்னு பட் மோஸ்ட்லி உண்மை தான் சொல்லணும் ஏன்னா அது நம்ம ஹார்ட் ரேட் நம்ம பிரிஸ்ட்ல இருக்கிறனால அது தெரியும் ஓகே அடுத்தது நான் வாங்குறேன் அந்த மாதிரி ஆனால் நான் ரொம்ப கேலரிலாம் போகாது சரி வேற எடுங்க மோட்டிவேட் பண்ணோம் இன்னும் கொஞ்சம் அப்படி தோணும் நீங்களே ஒரு மோட்டிவேட் இதில் வாட்ச் ஒரு மோட்டிவேட் வாட்ச் ஓகே ரைட்டு தான் அடுத்தது இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் இது ஃபோட்டோலாம் பிடிக்கிறோன்னா லைட் அதாவது ரிங் லைட் இது மினி ரிங் லைட்டா அது செல்ஃபி ரிங் லைட் செல்ஃபி ரிங் லைட் ஓகே ஃபோன்ல ஆமா நல்லா தான் இருக்கு ஓகே ஃபோட்டோ பிடிக்கவே எத்தனை ஐட்டம் வச்சிருக்கேன் அதான் இது நார்மலா எங்க கிடைக்கும் நான் பார்த்ததே இல்ல நான் லசாடால வாங்குறேன் ஓகே சரி நான் கண்டிப்பா வாங்குறேன் அப்ப செல்ஃபிக்கு நம்ம ரிங் லைட் மினி ரிங் லைட் இது எப்படி நீங்க கையில ஒன்று பிடிச்சி இப்படி பிடிப்பீங்க இல்ல ஏதோ இத கிளிக் பண்ணிடலாம் ஃபோன் மேல ஓகே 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 வெரி குட் ஐடியா ஓகே கண்டிப்பா ஏன்னா நிறைய செல்ஃபி பிடிக்கணும்ல சரி இருங்க நம்ம அதுக்கு முன்னுக்கு ஒரு கொஷின் கேட்கணும் நான் நம்ம வந்துட்டு உங்கள் சோஷியல் மீடியாவில் வந்துட்டு நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க நிறைய கேள்வி பாஷினியோட நிறைய கேள்வி வந்திருக்கு பட் அங்கேருந்து ஒரு 3 கேள்வி பிக் பண்ணிவிட்டு உங்ககிட்ட நான் சொல்கிறேன் கண்டிப்பாக இவங்க விஷஸ் மாதிரி சொல்லியிருக்காங்க ஜெயஸ்ரீ ஹவ் யூ லுக் ஸோ பிரீத்தி அக்கா உங்கள் அழகிக்கு ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க இந்த அழகு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் थैंक यू அழகா இருக்கு சொன்னதுக்கு थैंक यू பட் நினைக்கிறேன் நம்ம கரெக்ட்டா ப்ரூவ் பண்ணா நம்ம அழகா தெரியும் இன்னொன்னு நம்ம எப்பவுமே சந்தோஷமாவே இருக்கணும் ஆமா அது ரொம்ப முக்கியம் இல்ல அழகு முகத்தில் தெரியும் கரெக்ட் 100% நம்ம சந்தோஷமா இருந்தா ஆட்டோமேட்டிக்கலி we will look nice எஸ் அது உண்மைதான் ஆக்சுவலி எப்போதும் நம்ம உண்மையாக சந்தோஷமாக இருந்தால் தான் நம்மளை பார்த்தா பீப்புளுக்கு நம்மளை பிடிக்கும்ல அது உண்மைதான் இது ஒரு டிப்ஸு ப்ளஸ் அட்வைஸு என்ன வேணால் வச்சுக்கோங்க ஓகே அடுத்த கேள்வி ஹேமா 2493 இன்ஸ்டாகிராம்லேருந்து கேட்டிருக்காங்க 10 people she love the most அப்படின்னு கேட்டிருக்காங்க 10 people சரி அதுலேருந்து ஹாஃப் ஒரு 5 பேர் சொல்லுங்க 5 பேரா ஆஹா பாப்பனா இல்ல சொல்லுங்க இருக்குல முதல்ல சொல்றது ஓகே ஓகே அம்மா பேர் கிருஷ்ணம்மா அண்ணன் பிரவீன் தம்பி ஹனீஷ் கேசவன் அப்புறம் இந்த ஒண்ணு வந்து என்னோட நெஃப்யூ நீஸ் எல்லாரும் இங்க இந்த ஒண்ணு சூஸ் பண்ண முடியாது குட்டி ஓகே தட்ஸ் குட் ஸோ நவ் தேர்ட் கொஸ்டின் ஐம் ராய் 77 இருந்து கேட்டிருக்காங்க ஹூஸ் யுவர் கிராஷ் இன் மலேசியா இண்டஸ்ட்ரி அவங்க கேட்டிருக்காங்க நான் சொல்கிறேன் அவங்க கிட்ட சொல்லுங்க யாராச்சும் பார்த்துட்டுப்பா இந்த மாதிரி ஒரு பாய் ஃப்ரெண்ட் கிடைக்க மாட்டேன்னா அப்படின்னு நினச்சிருக்கீங்க எப்படி நீங்கள் கேஸ்வன் சொல்ல முடியும் கேஸ்வனுக்கு அடுத்தது இல்லை இருக்காங்களா கண்டிப்பாக இருப்பாங்களே அப்போ எந்த மலேசியா ஹீரோ அப்படி லைக் கிரஷ்னு சொல்ல முடியாது அட்மயர் பண்ணிருக்கேன் யார் அட்மயர் பண்ணிருக்கீங்க ஜி கிராக்கோட நடிப்புலாம் லைக் வாவ் ஆல்ரைட் நிறைய தடவை அட்மயர் பண்ணிருக்கேன் சோ ஜி கிராக்க அட்மயர் பண்ணிருக்கீங்க கிரஷ் இல்ல அடுத்தது அட்மயர் யாரு ஒன்னு ஒரு ஆளு பார்த்தனப்பா ரொம்ப செம்மையா ஆடுறாங்க ஒரு சம்திங் டேனிஸ் யா டேனிஸ் நல்லா ஆடுவாரு சோ அது நான் ரொம்ப அட்மயர் கண்டிப்பா நல்லாவும் டான்ஸ் ஆடணும் அவரை பார்த்தா எனக்கு லைக் வாவ் நல்லா டான்ஸ் ஆடுறாரு அது ஒரு அட்மயர்ல யா எல்லாமே இப்போ அட்மயர் பண்ணிக்கிறாங்க அவர்ல எஸ் ஆல்ரைட் ஸோ நம்மளோட 3 கொஸ்டின் முடிஞ்சிச்சு படம் தப்பிச்சேன் இருக்கீங்க தானே ஓகே ஓகே அடுத்தது கண்டினியூ பண்ணுவோம் பெரிய பேக் வச்சிருக்கீங்க வேற இது வந்து இப்போ இது ஆக்சுவலி முதல்ல தான் வாங்குறேன்
என்ன வாங்குனீங்க ஓகே காட்டலாம். இந்த எபிசோட் வரும்போது கண்டிப்பா கேசன் கொடுத்திருப்பேன். இந்த கேசனுக்கு ஒரு சின்ன gift வாங்குனேன். வாவ் சோ ஸ்வீட். ஆமா இல்ல சும்மா சின்ன gift தான், ஒரு செயின் ஓகே. கேஸ்வனுக்கு ஒன்றும் போய் சேராத மினுக்கு நான் ஆராய்ச்சி பண்ணிட்டேன். ஆல்ரைட். எபிசோட் வரும்போது கண்டிப்பா கொடுத்திருப்பேன். சோ ஓகே கண்டிப்பா ஷூர். அதான் வாங்குனேன். நைஸ். இப்போ அப்படி எப்போதும் அப்படி சின்ன சின்ன gift வாங்கி கொடுத்துட்டு பார்த்தேனா ஸ்வீட். அவர் வாங்கி கொடுப்பாரா? அவர் அந்த மாதிரி தான். ஓ நல்ல விஷயம். சோ பார்த்து எனக்கு நல்லா இருக்கும்னு நினைச்சாங்க. நைஸ் நைஸ். சேம் கலரா இருக்கு. லக்கி கலர். ஒரே இடத்துல வாங்குனதா இல்ல வேற வேற? இது வந்து சோகோல ப்ரமோஷன் வாங்குனதா? ஓகே. டாலரா? இல்ல இல்ல நம்ம சோ ஓகே ஓகே. அங்க வாங்குனது. சரி நைஸ். உங்களுக்கு பிடிச்ச கலர்ல இதுக்குள்ள என்ன இருக்கு நீங்க காமிக்கலாம். அப்பமே எஸ் ஷூர். பொட்டு இருக்கு. நீங்க காமிக்கலாம். என்ன கலரு? Black கலர். ஸோ எல்லா கேர்ள்ஸ்க்கு பொட்டு கண்டிப்பா வேணும் நீங்க நினைக்கிறீங்களா இல்லையா? ஆமா கண்டிப்பா நம்மளோட அந்த எப்படி சொல்றது ஒரு சைன் இந்தியன் எஸ் எஸ். ஆமா அது ரொம்ப முக்கியம் இல்லை ஆக்சுவலி. ஸ்பேராக பேக்கில் வச்சுருந்தா ஈஸி, எப்போ வேணும்னா நம்ம எடுத்து போய்க்கலாம். எஸ் கண்டிப்பாக. நெக்ஸ்ட் என்ன வச்சுருக்கீங்க? அது இன்னமும் வேறு காசு மாதிரி தெரியுது. ஓ இது ஓகே. இதுக்கு ஒரு கதை இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு கதை இருக்கு. பரவாயில்ல சொல்லுங்க. பட்டு பத்திரி வரைக்கும் போக வேண்டியதான். இது வந்து நிவாஷன் தெரியுமா? எஸ் எஸ் நம்ம சூப்பர் மாடல். ஓகே எஸ் தெரியுமான்னு கேட்க கூடாது. சோ நிவாஷன் கம்போடியா போனப்போ சாமி கும்பிட்டு அங்க உள்ள கோயில்ல சாமி கும்பிட்டு அவர் எல்லாருக்கும் எடுத்துட்டு வந்தாரு. அந்த மாதிரி ஓகே ஓகே. ஆமாம் நான் பார்த்துருக்கேன். இது கட்டாக கடையில் விற்பாங்க. அது நார்மலாக டெம்பிள் போகாது மின்னுக்கு கம்போடியாவில் வந்துட்டு இது வந்துட்டு இருந்தால் ஒரு இப்படி கட்டாக அவ்வளோ சின்ன சின்ன கடையில் விற்பாங்க. அது சாமி கும்பிட்றதுக்குன்ட்டு எங்கிட்ட சொல்லியிருக்காங்க. வெரி நைஸ் வெரி நைஸ். எடுத்து வந்திருக்காங்க. வாவ். நெக்ஸ்ட் நிறைய லவ் லெட்டர்ஸ் இருக்கு. அதனால வந்து யாரு கொடுத்தது? கேசன் கொடுத்தது. சரி அதில் ஒன்று பார்க்கலாமா? இதெல்லாம் எடுக்கிறது தெரியல ஃபுல்லாக. ஓகே இது வந்து பாருங்க சரியா கூட தெரியாது. ஓகே காட்டுங்க. தெரியல உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு. சரியா கூட தெரியாது. சும்மா நார்மல் இங்க்ல ஐ வில் மிஸ் யூ. ஐ வில் மிஸ் யூ. என்ஜாய் யுவர் லைஃப். என்ஜாய் யுவர் லைஃப் நான் எழுதினது. அதை அவர் எடுத்து பின்னாடி. எழுதியிருந்தாரு. ஓகே வேற அப்படியே பத்திரமா வச்சிருக்கேன். வேற ஏதாச்சும் வச்சிருக்கீங்களா? அவ்வளோதான் அந்த லெட்டர்ஸ். ஏதாச்சும் ஒரு லெட்டர் எடுங்க. அவர் எழுதினது நான் பார்க்கணும் எந்த லெவலுக்கு உங்களை அப்ரோச் பண்ணியிருக்காருன்ட்டு. வீட்டுக்கு போனோன்னே மை லவ். இது வந்து நான் சிங்கப்பூர் கிளம்புறதுக்கு முன்னாடி எனக்கு எப்பவுமே நாங்கள் எப்பவுமே மீட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஐ எவ்ரிடே மீட். நான் சிங்கப்பூர் போனப்போ ஒரு ட்ராமா செஞ்சப்போ லாங் ஃபார்ம் ட்ராமா அங்கே நான் 2 மாதம் கிளாஸ் இருக்க வேண்டியது. எஸ் எஸ் அந்த நான் கேள்விப்பட்ட அந்த ட்ராமா என்ன பேர்? அந்த ட்ராமாக்கு எப்படி இருந்துச்சு அங்கே எக்ஸ்பீரியன்ஸ்? நல்லா இருந்துச்சு. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். சோஃபா அதை பார்த்துட்டு ஃபேன்ஸ் எல்லாம் என்ன வந்து உங்ககிட்ட சொன்னாங்க? நிறைய சிங்கப்பூரியன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிச்சு. அவங்க எல்லாம் மெசேஜ் அனுப்புவாங்க. மறுபடியும் ட்ராமா நடிக்க வருங்கன்னு கேட்பாங்க. அதெல்லாம் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். லைக் வா ஓகே என்ஜாயாக இருக்கா. ஆனால் ரொம்ப நல்ல ஒரு விஷயம்னா ஃபோன் இருக்குது, நிறைய சோஷியல் மீடியா இருக்குது, எல்லாமே அதில் மிஸ் பண்ணுறேன் அந்த மாதிரிலாம் அனுப்புவாங்க. பட் இந்த மாதிரி காட்டல. பட் இவ்வளோ நீட்டாக யாரும் எழுதி நான் பார்த்தது கிடையாதுப்பா. உண்மையாக சொல்கிறேன். இது ரீசனாக நடந்ததா? ஐ திங்க் லாஸ்ட் இயர். எப்போ நடந்தது பாருங்க. இந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு பையனா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸ்வீட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் வேறு என்ன வச்சுருக்கீங்க? ஆமாம் அதுவா? அது காட்டுங்க. பட் காட்ட வேண்டாம், நான் மட்டும் பார்த்துக்கிறேன். ஓகே. என்ன நீங்களா இது? ஜடெல்லாம் போட்டு எத்தனை வயசுல எடுத்தது நீங்க? 4 years back. Totally look different. You know, homely-ஆ இருக்கீங்க. இப்போ மாடர்னா இருக்கீங்க. பட் நைஸ். Yeah, very nice. Okay. வேற என்ன வச்சிருக்கீங்க? நிறைய சைட்டா இருக்கு. ஓகே சைட்டா என்ன இருக்குன்னா ஏதாச்சும் ஒன்று மாட்டோம்ல. வாவ் so sweet.
ஓகே நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இந்த ஃபோட்டோ யார்? இது அம்மா. நீங்க கம்பெனியா? ஓகே அது அம்மா. ஃபோட்டோ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ. அது பிரிண்ட் பண்ணி வச்சிட்டேன் சார். நல்லா இருக்கு. ஒன்னொன்று நீங்கள் லேமினேட் பண்ணி வச்சிருக்கீங்களா? எஸ். இல்லாட்டினா ஃபோட்டோ கலர் சூப்பர். படிக்கும்போது இதெல்லாம் செஞ்சேன். இது பாட்டி பேப்பர்ஸ்ல வச்சிருக்கேன். எஸ். ஓகே இது பாட்டி. எடுத்துக்கங்க. என் பாட்டி யூடியூப்ல வந்திருக்காங்க நான் காமிச்சேன். நல்ல விஷயம் தான். பாட்டி யூடியூப்க்கு வராங்க. இது தம்பி. அது அண்ணன். ஓ அண்ணன். இது அண்ணன். அண்ணன் பேரு? அண்ணன் பிரமின். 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 இது இவரு தம்பி. தம்பி. ஓகே. இவ்ளோ சின்ன தம்பி. என் தம்பிக்கு 23 வயசு ஆகுது. ரைட். இது கேசவன். எஸ் கேசவன். இது எப்போ பிடிச்ச ஃபோட்டோ? 2016. ஓ லுக் டிஃப்ரெண்ட். இது தம்பி. ஓ அண்ணன். ரெண்டு ஃபோட்டோ. ஓ அந்த அண்ணனா பேர் எல்லாம் எழுதியிருக்கு. இவங்க வந்துட்டு சாமி நம்மளே இவங்கள ப்ரே பண்ணுவீங்க. துர்கம்மன் ப்ரே. ஸோ நைஸ். இது ஸ்கூல் ஃபோட்டோ. ஓ ஸோ சாரி. அதுதான் எங்களோட குரூப் பிக்சர். நிறைய குரூப் பிக்சர் ஸ்கூல் படிக்கும்போது நிறைய குரூப் பிக்சர் எடுக்க மாட்டோம். This is the only group picture எங்களுக்கு. ஆல்ரைட். நைஸ் நைஸ். இது ஒரு மெமரிஸ்ல. இது வந்து நீங்களும் கேசவன். எஸ். இது எப்போ பிடிச்ச ஃபோட்டோ? பிரிண்ட் பண்ணுவாங்கல. எஸ் எஸ். வெட்டிங்க்கு போகும்போது பிரிண்ட் பண்ணுவாங்க அந்த ஃபோட்டோவா? ஓ ரைட். நைஸ். இது எப்போ பிடிச்ச ஃபோட்டோ? ஷார்ட். இது 2017. ஓகே 2 years ago. ஆல்ரைட். நைஸ். ஸோ நைஸ். இவ்வளோ மெமரிஸ் வச்சுருக்கீங்க. இல்லை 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 வேறு என்ன வச்சுருக்கீங்க அதுக்குள்ளேயே? பாருங்கள் சின்னதாகவே ஒரு வாலெட்டில் பாருங்கள் எவ்வளோ விஷயம் இருக்குன்னு பாருங்களேன். ரைட். அது எல்லாம் ஆர்டிஸ்ட் வச்சுருக்காங்களா? எஸ். பேங்க் கார்டு காமிங்க கொஞ்சம். எந்த பேங்க் கார்டு ரொம்ப பார்ப்பீங்க? டெபிட்டா இல்லை கிரெடிட்டா? ஓகே இது வந்துட்டு டெபிட் கார்டு. ரைட். ஈஸியாக இருக்கலாம் எங்கே போனாலும். எதுக்கு கிரெடிட் கார்டு இல்லை? நோ கிரெடிட் கார்டு. ஒன்லி டெபிட். அவங்க வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க நோ கிரெடிட் கார்டு அப்படின்ட்டு. குட் பிகாஸ் ரெண்டும் சேம் பாருங்க. அப்புறம் காசு கட்டணும் அவ்வளோதான். எஸ். ஓகே வேறு ஏதாச்சும் இருக்கா? இல்லை. ஆல்ரைட். இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு கதை இருக்குது. நல்லா இருந்துச்சு. வெளியே எடுத்துச்சு. நெக்ஸ்ட்டு பாருங்க. ஓகே ஓகே. இப்போ நீங்கள் இது போட்டிருக்கீங்க? இப்போ காஷ். ஸோ நார்மலாக வந்துட்டு சட்டைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குவீங்களா இல்லை ஃபங்க்ஷனுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குவீங்களா? அந்த மூட். ஓகே. ஓகே. ஆல்ரைட். நிறைய லிப்ஸ்டிக் வச்சுருக்கீங்க. இது என்ன கலர்? மேட் இங்க் போட்டிருக்கு. திறந்து பார்க்குறேன். What color which one is your favorite color? My favorite is the one that I'm wearing now. Rose. Is it? Okay. Okay, next. Okay, இது வந்து அத சிங்கப்பூர் போறனால இது சிங்கப்பூர் பர்ஸ். அதுல டாலர்ஸ் இருக்கும். அப்புறம் தரக்கலாம்ல கார்ட். ஓகே. டாலர் கொடுத்துட்டு போவீங்களா? கேஷ்லெஸ்ஸா தான் போவாங்க. எல்லாம் கார்ட். எம்ஆர்டில கார்ட், டாக்ஸில கார்ட், எல்லாமே கார்ட். சோ அந்த ஒரு கார்ட். அங்க 2 months இருந்தீங்க. அங்க லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்துச்சு? ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப டிசிப்ளினா இருந்துச்சு. அங்க எல்லாம் ரொம்ப டிசிப்ளினான பீப்பிள். நிறைய ரூல்ஸ் இருக்கு. எல்லாமே ஃபாலோ பண்ணுவாங்க. சோ நம்ம போய் ஃபாலோ பண்ணா நம்ம தனியா தெரியும். சோ நம்ம அந்த ஃபாலோ பண்ணணும். எஸ். அங்க எக்ஸ்கியூட்டிவ் எல்லாம் கரெக்ட்டா நிக்கணும். ஸ்டெப் ஆன் தி ரைட் சைடு அந்த மாதிரி. சோ வித்தியாசமா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. ஐ என்ஜாய்ட் மை யோர் கம்பெனில. ஆல்ரைட். தட்ஸ் குட். நிறைய டாலர் வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது எப்போ போறீங்க? ஆமாவா? சரி. $50 வச்சிருக்கீங்கப்பா. ஓகே குட் குட். அடுத்தது இது வந்து வொர்க் அவுட் ஹெட்ஃபோன். ஓ எங்கே எடுக்கிறது? இப்படியா? சாரி இல்ல ஸ்வைப் பண்ணலாம். ஓகே ஓகே. இதுவும் சார்ஜ் பண்ணணும். இதுவும் சார்ஜ் பண்ணணும். ஐயோ எல்லாமே சார்ஜ்ங்க. பிடிக்காத ஒரு விஷயம். ஓகே இது ஃபேவரட்டா? ஆமா ஃபேவரட். Black currant இல்ல ஸ்ட்ராபெரி. ஓகே நெக்ஸ்ட். ஓகே pills Monday Tuesday Wednesday. ஓகே இது என்ன pills வச்சிருக்கீங்க? அது ஒரு ப்ரோபயோட்டிக். கேர்ள்ஸ்க்கு யூசுவலி கேர்ள்ஸ்க்கு ரொம்ப கான்ஸ்டிபேஷன் வரும். இல்லையானே அது கேர்ள்ஸ் திங்கா இல்ல என்னன்னு எனக்கு தெரியல. பட் கான்ஸ்டிபேஷன் வரும். அப்புறம் ஒயிட் டிஸ்சார்ஜ் அதுனால. So this one is probiotic. All right. Okay. இது கேரி பண்றது நல்லதில்ல. கேஷ்னட்ஸ். இது என்ன டயட் ஃபுட்டா? அப்படி இல்ல. இது கேஷ்னட்ஸ் இல்ல. இது ஆல்மண்ட். ஆல்மண்ட். எஸ். பசிச்சா அப்பப்போ சாப்பிட்றது. ஓகே. இது
2 நாள் 3 நாள் முடிச்சிடுவேன். இது பில்லு பெட்ரோல் போயிருக்காங்க என்ன. ஓகே பென் டிரைவ் ஒர்க் பர்பஸா ஒர்க் பர்பஸா ஓகே ஸ்டடி பர்பஸ் ஏன்னா இதில் உங்களோட போட்டிருக்கு இல்ல அது யூபிஎம் ஓகே யூபிஎம் ஒரு ஷோ போனப்போ அது சுனிமே வாவ் சூப்பர் பென் டிரைவ் கொடுக்குறாங்க நல்லது தேங்க்ஸ் 2 in 1 வச்சுக்கலாம்ல நம்ம வேலைக்கும் பார்த்துக்கலாம் யோக்கோ இல்லை நானும் 2-3 வச்சுருக்கேன் ஒர்க் அவுட் பண்ணும்போது அப்பப்போ எடுத்து போட்டுக்க வேண்டியதான். என்ன கேபிள் ஃபோன் ஓகே பென் வாட் சப்ஜெக்ட் வச்சுச்சிங்க குட் ஓகே அதனால 3 வச்சுருக்கேன் நானும் இப்படி தான் 3 வச்சுக்குவேன். ஹே நைஸ் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் இது ஆமாம் இப்போல்லாம் ஸ்ட்ரா கொடுக்குறதில்ல நம்ம நாட்டில். எங்கே வாங்குனீங்க இது ஆன்லைனில் சரி நான் கண்டிப்பாக வாங்குறேன். லிப் பாம்னா கலர் இருக்கு அதில் அது நார்மலாக ட்ரையாக இருந்துச்சுன்னா போகிறதுக்கு. ஓகே ஐ ட்ராப் இவ்வளோ சின்னதாவா இது எங்கே வாங்குனீங்க? அது கான்டாக்ட் லென்ஸ்க்குள்ள ஐ ட்ராப். சோ நம்ம நார்மலா கான்டாக்ட் லென்ஸ் போட்டா எல்லா ஐ ட்ராப் போட முடியாதுல அதனால கான்டாக்ட் லென்ஸ்க்குள்ள. எங்கே வாங்குனீங்க? கியூட்டா இருக்கு கார்டியன். ஓகே நெக்ஸ்ட் அப்போ இது டூத் பிக் பேக்கேஜ் நல்லா இருக்குன்னு சொல்லி கடையில இருந்து இருக்கேன். கடையிலேருந்து திருடுனது எந்த கடைன்னு சொல்லிடாதீங்க தேடி வந்துடுவாங்க. தேடி வந்துட போகிறாங்க. சரி மறைச்சி வச்சுருவோம். நெக்ஸ்ட் ஓகே இதுக்குள்ள என்ன இருக்கு? யா ஷூர் என்ன இருக்கு? வெட் டிஷ்யூ எவ்ரி ஒன் பேக்கில் இருக்கிறது விஷயம். இது எங்கேயோ திருடிட்டு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கொடுத்தாங்க சரி இல்லை டிஅம்பேக்கன் ஒரு எபிசோடில் நாங்கள் பேசியிருப்போம். சிங்கர் அஞ்சலி இருக்காங்களே அவங்க இப்படி தான் சொல்லுவாங்க திருடு இல்லை தி அம்பேக்கான்னு சொல்லுவாங்க. அம்பேக்கான் ஓகே நைஸ் எல்லாம் ஸ்பெஷலாக தான் வச்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து லைட் வரும். எல்லா ஆர்டிஸ்ட்க்கு இது தேவைன்னு நினைக்கிறேன். சரி ஷூர் எங்கே வாங்குனீங்க இது? டான்ஸ்கடா. ஓகே நெக்ஸ்ட் டைம் கோம் க்யூட்டாக இருக்கு. ஸ்மால் டப்பால இது இப்படி ஓகே ஓகே நைஸ். அடுத்தது வைக்கிறேன் பர்ஃப்யூம். ஆமாம் இந்த பர்ஃப்யூம் கொஞ்சம் ஃபேமஸாக ஓடிக்கிட்டு இருக்குல்ல. எஸ் நிறைய நான் பார்த்துருக்கேன் உங்கள் பேஜில். அடிச்சு பார்க்கலாம். இது ஃபீமேலோடைய நல்லா இருக்கு ட்ரை பண்ணலாம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே அமெரிக்கானா வாங்குறது. இது வந்துட்டு ட்வீசர். ஓகே நம்மள ஐப்ரோ அப்பப்போ பிளாக் பண்ணிக்கலாம். சூப்பருங்க. நெக்ஸ்ட் அப்புறம் டிஷ்யூ பேபி ஆயில் லோஷன் இவ்வளோ ஜாமாங்க. இது மேக்கப் இது வந்து அப்படியே எடுத்துட்டு போவேன். சோ ஈஸியாக இருக்கும் எல்லா ஜாமான் இருக்கும். ஆமாம் எஸ் அந்த பேக் நல்லா இருக்கு. இந்த பேக் வந்து வெளியேச்சு போவேன். இந்த பாப்பா ஆமாம் தேவையில்லை. இந்த பேக் நல்லா இருக்கு. எங்கே வாங்குனீங்க? இந்த பேக் அது லோம்போ சேஃப்டி பின் ஹேர் டை இதெல்லாம் லேடிஸ்க்கு ரொம்ப முக்கியமானது. சேஃப்டி பின் கிட்ஸ் அதெல்லாம் இந்த பேக்ல யாராச்சும் கேட்பாங்கல்ல சேஃப்டி பின் எடுத்து கொடுத்துடலாம். அவ்வளோதான். சரி ஓகே அடுத்தது எத்தனை லிப்பாங்க 2-3 வச்சுருக்கீங்க. சரி இவ்வளோ தானே இல்லை வேறு ஏதாச்சும் ஒன்று? ஓகே இது உங்கள் ஃபேவரட்டா இதெல்லாம் சேர்த்து வைக்கிறது? சரி வேறு ஏதாச்சும் இருக்கா பேக்கில்? அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஈஸியாக இருக்கும் கை விட்டா எல்லாமே இருக்கிறது. ஓகே ஓகே உங்கள் பேக்கு நம்ம பார்த்தாச்சு. எஸ் அஃப்கோர்ஸ் ஏன்னா இவ்வளோ விஷயம் நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கீங்க.
எனக்கு மட்டும் இல்லை, ஃபேன்ஸ்க்கும் சரி மற்றவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் கொடுத்துருக்கீங்க பாருங்கள். எங்கெங்கே லைட் இருக்கும், எது சார்ஜராக இருக்கும், எல்லாமே இருக்குது பாருங்கள். ஐ எம் ஸோ ஹாப்பி டு see your பேக். ஆக்சுவலி அது ஒரு மான பிரச்சனை தான், பட் இருந்தாலும் நான் பேக் பார்க்குறேன். ஸோ நம்மளுக்கு வந்துட்டு இப்போ சொந்த கொஷின் இருக்குது, அந்த கொஷின் நான் உங்ககிட்ட கேட்க போகிறேன். ஆல்ரைட்டா, ஓகே, கண்டிப்பாக. ஃபர்ஸ்ட் கொஷின், வாட் யூ லைக் அண்ட் டிஸ்லைக் அபவுட் ஃபேன்ஸ் பிஹேவியர்? நீங்கள் கேட்குறேன். ஓகே, வாட் ஐ லைக் இஸ் ரொம்ப லவ்லியாக இருப்பாங்க, ரொம்ப பாசிட்டிவான விஷயம் சொல்லுவாங்க. அப்புறம் நம்மளுக்கே ஐயோ இவ்வளோ லவ் கொடுக்குறாங்களா, இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்களா, நமக்கே நம்ம மேலே ஒரு டவுட் வரும்போது அவங்களோட வேர்ட்ஸ், அவங்களோட மோட்டிவேஷன், அவங்களோட மெசேஜஸ் இல்லை எங்கேயாச்சும் பார்க்கும்போது ரெக்கனைஸ் பண்ணிட்டு ஹலோ நீங்கள் பாஷினி தானே அது சொல்கிறது வந்து நம்மளுக்கே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். டிஸ்லைக் வந்து டிஸ்லைக் ஃபேன்ஸா? யா, ஃபேன்ஸ். ஃபேன்ஸ் டிஸ்லைக் இருக்காது ஆக்சுவலி, அதான் உண்மை. ஆமாவா? அவங்க ஏதாச்சும் ஒரு தப்பான விஷயம் சொன்னா கூட நம்ம யோசிச்சு அந்த டைம்ல நறுக்குன்னு சம்டைம்ஸ் சொல்லிடுவாங்க சில பேர். அந்த டைம்ல நம்ம யோசிச்சு பார்க்கும்போது அது கொஞ்சம் ஹர்ட்டிங்கா இருக்கும். பட் நம்ம வீட்டுக்கு போனா அதை யோசிச்சா ஓகே கரெக்டா தான் இருக்கும். லைக் ஆமா உண்மைதான் அப்படி இருக்கும். ஸோ நம்ம ஃபேன் நம்மளுக்கு டிஸ்லைக்கா எதுவும் பண்ண மாட்டாங்க. நார்மல் ஃபாலோவர்ஸ் கேக்குறீங்கன்னா அந்த ரேண்டமா அந்த அக்ரி மெசேஜ் அனுப்புறது இருக்காங்க, இந்த மாதிரி இருக்காங்க. ரொம்ப ஃப்ரீயா இருக்காங்க. பிக்சர்ஸ்லாம் அனுப்புவாங்க. ஓகே, ஆமா, கண்ட பிக்சர்ஸ்லாம் அனுப்புவாங்க. அதெல்லாம் பார்க்கவே இல்லை, கடுப்பா இருக்கும். கடுப்பா இருக்கும். இல்ல ரொம்ப டிஎம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கிறதுனால எல்லாமே பண்ணுவாங்களா? அது ஒரு விஷயம் இருக்குல்ல, கொஞ்சம் அதெல்லாம் ஜஸ்ட் தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம கொஞ்சம் எஃபெக்டட் ஆனேன். அதுக்கப்புறம் அட போங்கடாடி நீ எவ்வளவு பேச போற பேசிட்டு போ அவ்வளவுதான் அப்படின்ட்டு அது கடுப்பா இருக்கும்ல. ரொம்ப ஃப்ரீயா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, விட்டுருங்க அது. அப்பனா பாருங்க, எல்லா பீப்புளும் உங்களுக்கு ஃபாலோ பண்றாங்க. பட் அதுலேயும் நம்மளுக்கு 50% நல்ல ஆளாக இருக்காங்க, நல்ல ஆள் இல்லைன்னு கூட இருக்காங்க. 50% கூட சொல்லுவேன், நல்ல ஆளாக ஒரு 10% தான் இருக்காங்க. 10% தான் இருக்காங்க. அது என்ன, அது நம்மளுக்கு கொஞ்சம் பெருசாக தெரியும். அது நெகட்டிவ் தானே நம்மளோட. ஆமாம், அது ஜஸ்ட் இக்னோர் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். என்னோட செகண்ட் கொஷின் உங்களுக்கு, இஃப் யூ ஆர் நாட் அ ஆக்ட்ரஸ், ஹூ யூ வில் பிகம்? ஏன்னா எப்போதும் நீங்கள் ஃபுட்டில் இருக்கீங்க இல்லைனா ஒர்க் அவுட்டில் இருக்கீங்க. ஸோ அப்படி ஆக்ட்ரஸ்லனா எது நீங்கள் சூஸ் பண்ணியிருப்பீங்க? ஓகே, ஆக்ட்ரஸாக இல்லைன்னா நான் ரெண்டுமே சூஸ் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு ட்ரெயினர் இருக்காங்க, என் பாய் ஃப்ரெண்ட். அவர் தான் எல்லாத்தையும் செய்கிறாரு, ட்ரெயினிங் எல்லாமே செய்கிறாரு. ஸோ நான் ஃபாலோ தான் எனக்கு பண்ண பிடிக்கும். அந்த அளவுக்கு ட்ரெயினர் ஆகணும்னு எனக்கு ஆசை இல்லை. பட் மேபி நான் ஒரு ஃபார்மசிஸ்ட் ஆகிருப்பேன், இல்லைன்னா ஒரு கிண்டர்கார்டன் டீச்சர் ஆகிருப்பேன், பரதநாட்டியம் டீச்சர் ஆகிருப்பேன், ஏதாச்சும் ஒரு டீச்சிங் சம்மந்தப்பட்ட விஷயத்தில். பரவாயில்லையே, இவ்வளோ எம்பிஷனை வந்து அடுக்கி வச்சுருக்கீங்களே. ஆனால் கண்டிப்பாக அதில் எல்லாமே 1 by 1 நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக மற்றதெல்லாம் கண்டிப்பாக. ஆல் தி பெஸ்ட் ஃபார் யூ. ஆல்ரைட், அடுத்தது என்னோட தேர்ட் கொஷின் இருக்கு. வாட் யூ திங்க் அபவுட் கோசிப் இன் அவர் இண்டஸ்ட்ரி? என்ன நினைக்கிறீங்க? gossip வந்து எல்லா இண்டஸ்ட்ரியும் இண்டஸ்ட்ரியை விட்டு gossip எடுக்கவே முடியாது. இட்ஸ் தேர். கண்கள் மாதிரி இல்லை இதயம் மாதிரி அதை எடுக்கவே முடியாது. பட் மேபி இங்கே நடக்கிற காசிப்பை இன்னொரு இடத்துல போய் சொல்லக்கூடாது. எக்ஸாம்பிள் இப்போ நான் உங்களை பற்றி பேசினேன்னா இங்கே என்கிட்ட இவங்க சொல்லிட்டாங்க, அதை நான் வந்து உங்ககிட்ட சொல்லக்கூடாது. அவங்க இதை சொன்னாங்கன்னு சொல்லக்கூடாது. இது ஒரு ட்ரையாங்கிளாக போகுதுல்ல. ஆமாம், ஹர்ட் பண்ணக்கூடாது, அவங்களோட பேரை கெடுக்கக்கூடாது. இதை பண்ணாம சும்மா காதுல மட்டும் கேட்டுட்டு இப்படி இப்படி வெளியாகாம தான் ஓகே. அப்படி கோசிப் தயாரிக்கிறாங்களே, கோசிப் ஒரு விஷயத்தை சொல்றீங்களா? இப்போ வந்துட்டு ஒரு கோசிப் தயாரிக்கிறாங்களே, ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? அதாவது நெகட்டிவ் கோசிப் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. Just stop it, just stop it. I mean, அவங்க டைம் வேஸ்ட் பண்றாங்க. ஒரு அளவுக்கு தான், ஒரு சர்டன் அமௌண்ட்க்கு தான் அது எஃபெக்ட் ஆகும். ஆமா ஆமா, ஒரு கட்டம் வந்துட்டா அதை எஃபெக்ட் பண்ணாம இது என்ன வேணாலும் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் ரொம்ப ஹர்ட்டிங்காக ரொம்ப சேட்டாக ஏதாச்சும் கோசிப் வந்திருக்கா உங்களை பற்றி? வந்திருக்கு. கேட்கக்கூடாது, ஓகே. ஆனால் வந்திருக்கு. அந்த எந்த லெவலுக்கு நீங்கள் வந்து ஹர்ட் ஆகுனீங்க? கொஞ்சம் கொஞ்சம் சேடா. அப்புறம் எனக்கு ஈவன் தோணுச்சு, shall I just go and prove to them? பேசுறவங்க கிட்ட நான் போய் சொல்லிடலாமா, இல்லை இதெல்லாம் வாங்க நான் சொல்கிறேன் என்னென்ன நடந்துச்சு அப்படிலாம் தோணுச்சு. why should I waste my time? என்னத்துக்கு? ஆனால் உங்களுக்கு வந்து தெரியும் அது யாருன்ட்டு. ஓ ரைட், ஓகே. இப்படியும் இருக்காங்க பாருங்க. சரி பரவாயில்ல, அதெல்லாம் விட்டுட்டு போயிட்டு பாஷினியாவே போய்கிட்டே இருங்க. அது பெட்டர்ல. ஒரு 2-3 வருஷத்துல
ஆச்சு. இப்போ அது காணாவே போச்சு. இப்போ நான் யோசிச்சேன் இதே நான் போய் அதை பண்ணியிருந்தேன்னா அது உண்மையா இருக்கும் இல்ல வந்து அதை பத்தி ஒண்ணு பேசிருப்பாங்களா? பட் அதை பத்தி பேசிருப்பாங்க இல்ல அது ஒரு திங் ஆயிருக்கும். சோ அதை பத்தி நான் விட்டு இக்னோர் பண்ணி போனனால இப்போ அது இட்ஸ் நாட் எஃபெக்டிவ். எஸ் அதனால நீங்கள் ஒன்று தெரியணும், யாரெல்லாம் வந்துட்டு கோசிப் வந்துட்டு தயாரிக்கிறாங்களோ தப்பான கோசிப் அது வந்து ஜஸ்ட் ஸ்டாப் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளை பற்றி உங்களுக்கு வெளியிருந்து எப்படி பார்க்குறாங்க நம்மளுக்கு தெரியாது, நம்ம உள்ளே எப்படி இருக்கோன்ட்டு நம்ம க்ளோஸாக இருக்கிற பீப்புள்கிட்ட நம்ம பேசுகிற டெய்லி பார்க்குற பீப்புளுக்கு தெரியுது பாருங்கள். ஸோ அதனால் எதுக்கு அந்தலாம் கோசிப்னு நானும் நினைப்பேன்லாம். ஓகே ஸோ நம்மளோட நிகழ்ச்சி முடிய போகுது, கொஷனும் முடிஞ்சிருச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ ஹாவ் டு தேங்க் டு யூ. ஏன்னா அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு, அதாவது நாளைக்கு வேறு சிங்கப்பூர் போகிறேன்னு சொல்லியிருக்கீங்க வேறு, இன்றைக்கி வந்துட்டு என்னோடய நிகழ்ச்சி வந்து கலந்ததுக்காக ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி என்னை கூப்பிட்டதுக்கு. இல்லை அரிசி பார்த்து இவ்வளோ ஜாமான் கிடச்சிச்சு இல்லை? எஸ் உங்களுக்கு அப்போ தான் தெரிஞ்சில என்னென்ன ஜாமான் இருக்குன்ட்டு. எஸ் தேங்க்யூ வெரி மச் அண்ட் ஐ விஷ் யூ ஆல் த பெஸ்ட். அண்ட் நிறைய படங்கள் செய்யணும், நிறைய மாடலிங் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் இருக்கணும், அண்ட் புதுசாக சிங்கிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கணும், அண்ட் நீங்கள் சொல்கிற மாதிரி டீச்சிங் லைனில் எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும். என்னோடய வாழ்த்துக்கள் எப்போதும் என்னோடய வாழ்த்து இருக்குது. அண்ட் ஐம் ஹாப்பி டு see you and thank you very much. Thank you so much. Thank you for calling me and what's inside the handbag by Pillay Asbalan. இதை வந்து தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. என்னோட ஹேண்ட்பேக் மட்டும் பார்த்தா பத்தாது, நிறைய பேரோட ஹேண்ட்பேக் பார்க்கணும்ல. ஸோ அதை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. அண்ட் ஆல் த பெஸ்ட், யூ கீப் டூயிங் திஸ். தேங்க்யூ வெரி மச். ஸோ நம்ம இந்த நிகழ்ச்சியில் பாஷினி பேக்கில் என்னென்ன இருந்துச்சு, வித்தியாசமாக எல்இடி லைட்லேருந்து வேறு லெவலுங்க அவங்க அந்த மாதிரி ஒன்று இருந்துச்சு. ஸோ இதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்க போகிறோம். திஸ் இஸ் வாட் இஸ் இன்சைட் த ஹேண்ட்பேக் பை பிள்ளை ஆஸ்பாலன்.